My dear friends, this early morning, it is a wonderful experience that Lord God has given us to get up from the bed and sit at the feet of the Lord to praise Him and adore Him. அதிகாலையிலே நம்முடைய படுக்கையிலே இருந்து எழும்பி கர்த்தருடைய பாதத்திலே அமர்ந்திருந்து அவரை பாடவும் அவரை போற்றவும் தியானிக்கவும் தேவன் கிருபை செய்திருக்கிறார். He wants to give a very good admonition which will be very, very useful in our life for all the Christians and also for all other people. கிறிஸ்தவர்களுக்கு மாத்திரமல்ல, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லா பிள்ளைகளுக்கும். Dear children of God, one thing I request you, when you hear this one and see that it is good for your spiritual life and if you feel that it is of value for your life in this world, you please share this one. It is the greatest ministry. Sharing the word of God with others is the greatest ministry. I don't go this side and that side except the word of God which is written more than thousands and thousands of years together. ஆயிரம் ஆண்டுகளாக எழுதப்பட்டு பாதுகாக்கப்பட்டு தீர்க்க தரிசனங்களோடு வைத்திருக்கிற இந்த வேத வசனங்களை விடுத்து நான் வெளியிலே போகிறதில்லை. இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்குமே ஆனால் இதை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். கடைசி காலத்தில் ஜீவிக்கிறோம். இன்றைக்கு கொரோனா வைரஸ் வந்திருக்கிறது எதனால் அப்படின்னு தெரியாமல் ஓடிக்கொண்டிருக்கிற பிள்ளைகள், ஐயோ கடவுளை அனுப்பிச்சிட்டாரு, ஐயோ அது இப்படி நடந்துருச்சு அப்படி நடந்துருச்சுன்னு சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஒரு புறம் தீர்க்க தரிசனங்கள்லாம் நிறைவேறுகிறது என்று நம்புகிற பிள்ளைகள், ஒரு புறம் கர்த்தராகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பரமேறுகிறதற்கு முன்பாக என்னென்ன காரியங்கள் இந்த உலகத்திலே நடக்கும், நான் வருகிறதுக்கு முன்னால் சொன்ன காரியங்களாக நிறைவேறிக்கிட்டு இருக்குது, பாவத்தின் உச்சகட்டத்தின் விளைவுகள் என்று நம்புகிறவர்களும் உண்டு. ஆனால் நம்முடைய காரியம் என்ன? இன்றைக்கு வீடுகளிலே இருந்து கதவுகளை அடைத்து கொண்டு இந்த ஜனங்களுக்காக ஜெபிக்க வேண்டிய ஒரு மாபெரும் காரியத்தை சொல்லியிருக்கிறார். Now Lord God has given an opportunity to be at home and close your doors and open your heart and cry unto the Lord so that the Lord God will safeguard us from all dangerous things, all harm. Please be with the Lord. That's what the word of God says. தயவு செய்து கடவுளோடு கூட இருப்போம். நமக்கு ஒரு யோசனையை சொல்றாரு. அல்லாமலும் நீங்கள் உங்களை வஞ்சியாதபடிக்கு திருவசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரம் அல்ல, அதன்படி செய்கிறவர்களாயும் இருங்கள். யாக்கோபு எழுதின பொதுவான நிருபத்தில் 1வது அதிகாரத்தில் 23வது வசனம். In otherwise I say unto you, don't deceive yourself by only hearing the word of God but not following it. கேட்கிறவர்களாக மாத்திரம் இருந்து அதை கை கொள்ளாதவர்களாக இருந்துடாதீங்க. அது ரொம்ப ஒரு மோசமான நிலைமை. அது யூ ஆர் டிசீவிங் யுவர் செல்ஃப். இந்த வேத வசனத்தை கேட்காதவர்கள் இன்றைக்கு அங்குமெங்கும் ஓடி அலைகிறார்கள். வேத வசனத்தை கேட்டு அதன்படி நடந்தவர்கள் தைரியமாய் காத்து கொண்டிருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, ஓடுகிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுகிறார்கள், கர்த்தாவே இவர்கள் மேல் இறங்கும் என்று சொல்லி. ஆம், கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, பாவ அறிக்கையிட்டு மனம் திரும்பின ஒவ்வொரு பிள்ளையாக இருக்க வேண்டும். வசனத்தை கேட்கிறவங்க மாத்திரமில்லை, அதன்படி நடக்கிற. ஏனெனில் ஒருவன் திருவசனத்தை கேட்டு அதன்படி செய்யாதவனானால் கண்ணாடியிலே தன் சுவாப முகத்தை பார்க்கிற மனுஷனுக்கு ஒப்பாயிருப்பான். ஒருத்தன் வசனத்தை கேட்டுட்டு அதன்படி செய்யலைன்னு சொன்னால் கண்ணாடியில் நின்று தன்னுடைய சுவாப முகத்தை பார்க்குறான். அது சரியில்லை, அது பாவமாக இருக்குது, அது அசிங்கமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டான்னு சொன்னாக்க பிறகு மறந்துடுவான். அது மாதிரி தான்
வேத வசனத்தை கேட்குற போது சூடுண்டவர்களா, ஐயோ நான் இப்படி இருக்கிறேன், என்னை மன்னிச்சிரு அப்படின்னு போகிறோம். அதை விட்டு போயிட்டோம்னு சொன்னால் அவ்வளவுதான். ஆம், கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, கர்த்தராகிய ஆண்டவர் நமக்கு அதிகாலையிலே கொடுக்கக்கூடிய ஒரு புத்திமதி. இட் இஸ் an admonition coming from the Lord early morning that we should not be deceived by Satan. He is allowing us to listen to the word of God, but he is not allowing us to follow the word of God. But the word of God and the Holy Spirit says that you must follow it. If you don't follow it, you will be deceived and you will be losing your eternal life. My dear children of God, please understand, நாம் நித்திய ஜீவனை இழந்து போகாதபடிக்கு வேத வசனங்களை கேட்டு அதன்படி நடப்போம். எங்களை அருமையாய் நேசிக்கிற எங்கள் பரம தகப்பனே, வேத வசனங்களை கேட்கிறவர்களாக மாத்திரமல்ல, அதன்படி நடக்கக்கூடிய பிள்ளைகளாகவும் அதிகாலையிலே நீர் எங்களுக்கு யோசனை சொன்னதினாலே உமக்கு துதியையும் ஸ்தோத்திரத்தையும் நாங்கள் ஏறெடுக்கிறோம். எங்களோடு கூட இரும், எங்களை நீர் காத்துக்கொள்ளும் வழி நடத்தும். இந்த நாள் முழுவதும் மனரம்யமான நாளாக கழிக்கத்தக்கதாக தேவரை கிருபை செய்யும். தேவரீர், நாங்கள் மற்றவர்களுக்காக ஜெபிக்கக்கூடிய ஆவியை நீர் எங்களுக்கு தாரும். பெருமூச்சு விட்டு இந்த உலகத்தின் பாவங்களுக்காக, உலகத்திலே பாவிகளாக இருக்கக்கூடிய ஜனங்களுக்காக என்னையும் சேர்த்து ஜெபிக்கத்தக்கதாய் தேவர் கிருபை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபங்களும் பரமபிதாவே, ஆமென்.